सिंहवादी पाश्चात सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा शिवाचार्य गौर भक्त वृंदा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ஓகே, என்ன படிக்கணும்? 294 மாதாஜி, 8th சாப்டர்ல 294. எதுவுமே இல்ல. ஒரு செகண்ட். ஃபர்ஸ்டே இருக்கா? யா, ஃபர்ஸ்ட் விட்டுட்டு எங்கேயோ போறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். தாமா காஞ்ச ரூபா சோனா ரத்ன சிந்தாமணி கேஹா யாடி கஹா போட்டா பாயா ஏக காணி தாமா का स्वरूप सोना रत्न चिंतामणि கேக ஜதி காஹா போதா பாய ஏக காணி. உண்மையில் இந்த உரையாடல் ஒரு மாபெரும் சுரங்கத்தை போன்றது. இங்கே தாமிரம், வெண்கலம், வெள்ளி, தங்கம் என பல வகையான உலோகங்கள் மட்டுமின்றி எல்லா உலோகங்களுக்கும் அடிப்படையான சிந்தாமணி கல்லையும் ஒரே இடத்திலிருந்து எடுக்க முடிகிறது. பொருளுரை: ராமானந்தராயருக்கும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கும் இடையிலான உரையாடலின் சுருக்கத்தினை ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் பின்வருமாறு வழங்குகிறார். ராமானந்தராயர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் 5 வினாக்களுக்கு பதிலளித்தார். அந்த வினாக்களும் அதற்கான விடைகளும் 57 to 67 ஸ்லோகங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. முதல் விடை தாமிரத்துடன் ஒப்பிடப்படுகிறது. இரண்டாம் விடை அதை காட்டிலும் சிறந்த உலோகமான வெண்கலத்துடன் ஒப்பிடப்படுகிறது. மூன்றாம் விடை அதை காட்டிலும் சிறந்த உலோகமான வெள்ளியுடன் ஒப்பிடப்படுகிறது. நான்காம் விடை எல்லாவற்றிலும் சிறந்த உலோகமான தங்கத்துடன் ஒப்பிடப்படுகிறது. ஆனால் 5ஆம் விடை எல்லாவற்றிலும் மிக மிக மதிப்புமிக்க கல்லான சிந்தாமணி கல்லுடன் ஒப்பிடப்படுகிறது. ஏனெனில் இது பக்தி வாழ்வின் இறுதி குறிக்கோளை, களங்கமற்ற பக்தியினை விவாதிக்கின்றது. இது முன்பு உரைக்கப்பட்ட 4 உப விடைகளையும் பிரகாசமாக்குகின்றது. பிரஜபூமியில் யமுனை நதி மணல் கரைகளுடன் இருப்பதாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் குறிப்பிடுகிறார். அங்குள்ள கடம்ப மரங்கள் பசுக்களை மேய்ப்பதற்கு கிருஷ்ணரால் உபயோகிக்கப்படும் கம்புகள், கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் முதலியவை அனைத்தும் பக்தி தொண்டின் சாந்தரசத்தை சார்ந்தவை. அங்குள்ள சித்திரகர், பத்ரகர், ரத்தகர் முதலிய கிருஷ்ணரை நேரடி சேவகர்கள் தாசிய ரச சேவையின் ஸ்வரூபமாவார். அங்குள்ள ஸ்ரீதாமர், சுதாமர் முதலிய நண்பர்கள் சக்கிய ரச சேவையின் ஸ்வரூபம் ஆவர். நந்த மகாராஜரும் அன்னை யசோதாவும் வாசல்ய பிரேமையின் ஸ்வரூபம் ஆவர். அவர்கள் அனைவரையும் விட உயர்ந்த நிலையில் ஸ்ரீமதி ராதாராணியும் லலிதா, விசாகை முதலிய அவளது சகிகளும் உள்ளனர். இவர்கள் மாதுரிய பிரேமையின் சொரூபமாவர். இவ்விதமாக சாந்தம், தாஸ்யம், சக்கியம், வாசல்யம், மாதுரியம் ஆகிய 5 ரசங்களும் பிரஜபூமியில் நித்தியமாக உள்ளன. அவையும் முறையே தாமிரம், வெண்கலம், வெள்ளி, தங்கம், சிந்தாமணிக்கல் என ஒப்பிடப்படுகின்றன.
எனவே ஸ்ரீல கவிராஜ கோஸ்வாமி விரஜபூமியான பிருந்தாவனத்தில் நித்தியமாக இருக்கக்கூடிய சுரங்கத்தினை குறிப்பிடுகின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. வெரி நைஸ்லி ரைட். ஸோ 5 ரசம் வந்து நான் 5க்கும் கம்பேர் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் காம்பர், 2வது வெங்கலம், அடுத்தது வந்து வெள்ளி, தங்கம், ஃபைனலி டச் ஸ்டோன். டச் ஸ்டோன்ன்றது எது தொட்டாலும் அது தங்கம் ஆயிடும். அந்த கெப்பாசிட்டி டச் ஸ்டோனுக்கு இருக்கு. ஸோ அந்த அவரோட அந்த 5 லெவல் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பை சொல்றாங்க. இது ஏன் அப்படின்னா, இப்போ பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட சந்தோஷம் வந்து கோபிகளோட சந்தோஷத்துல இருக்குன்னு. எதுக்குன்னா ஃபர்ஸ்டே பாத்தீங்கன்னா கோபிகளுக்கு வந்து அவங்க சந்தோஷத்துக்கோசம் அவங்க எதுவுமே பண்றது இல்லை. மொத்தமே கிருஷ்ணரை சுத்தி தான் இருக்கு. அதனாலதான் அவங்களுக்கும் குப்ஜாக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. குப்ஜா அவங்களோட பௌதிக ஆசைக்கோசம் கிருஷ்ணர் கிட்ட வராரு. இப்போ நீங்க சொல்லலாம், அப்போ குப்ஜா பண்றது தப்பு தானே அப்படின்னு. இப்போ நம்ம வந்து பிகினிங் கிளாஸ்ல வந்து நம்மளே வந்து தப்பா நினைக்க கூடாது அப்படின்றதால நம்ம எப்பவுமே தாசிய ரச தான் எடுக்கணும்ன்றது நம்ம எப்பவுமே சொல்லுவோம். ஏன்னா நம்மளுக்கு நம்மளோட பாவம் தெரியாது. நம்ம பாவம் எதை வச்சு எஸ்டிமேட் பண்ணுவோம்னா, நான் 16 வயசா ஓகே நான் மாதுரியம், நான் 20 வயசா ஓகே நான் வாத்சல்யம் எடுக்கிறேன். நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ரொம்ப சேஃப் வாத்சல்யம் அப்படின்னு. கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் இது சேஃப் இல்ல அப்படின்னு நம்ம பௌதிகத்துல கால்குலேட் பண்ணவே கூடாது. இப்போ அப்படி எடுத்தீங்கன்னா ஒரு வயசான ஒரு பெரியவங்களை ஒரு லேடி, ஒரு பெரிய லேடிய கொலை பண்றது கரெக்டா தப்பா? தப்பு மாதாஜி. ஆனா கிருஷ்ணர் பூத்தனாவை கொலை பண்றாரு, அதை கேட்டா புண்ணியம் அப்படின்றாங்க. அதே மாதிரி மாமாவை கொலை பண்றதுக்கு தப்பு தானே, என்னதான் இருந்தாலும் பொறுத்துக்கோன்னு தான் சொல்லணும். ஆனா அவர் சொந்த மாமாவை ஏன் நான் சொல்றேன்னா, அவரோட செயல்கள் வந்து நம்ம பௌதிகத்துல கம்பேர் பண்ணவே கூடாது. ஏன் இதை மறுபடியும் சொன்னா, இப்ப பௌதிகத்துல கம்பேர் பண்றதா இருந்தா நம்ம வந்து இந்த ராசா டான்ஸ் பத்தி நம்ம பேசுறோம் இல்லையா? ராசா டான்ஸ் வந்து பௌதிக கேக்குறவங்க ஃபர்ஸ்ட் கேக்குறவங்க எல்லாம் நிறைய பேர், ரைட்? ஆத்மாராமஸ்ய முனிய நிர்கந்தே அப்படி உருக்குறமே குர்வந்த ஹேதுகம் பக்திம் இதம் பூதோ குதோ ஹரி. அதாவது சைத்தன்யா மகாபிரபு, அப்புறம் அவரு இப்போ கேட்டாங்க. பட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுகதேவ் கோஸ்வாமி இவங்கெல்லாம் வந்து எவ்வளவு ஆழமா கேட்டிருக்காங்க ராசா டான்ஸ் பத்தி பாகவதம்ல இருந்து. அதுதான் பரீட்சித்துக்கும் சொல்றாரு. பரீட்சித் வந்து ஃபேமிலியை விட்டு வந்த அப்புறம் அவருக்கு சொல்ற நிறைய டீடைல்ஸ் வந்து ராசா டான்ஸ்ல சொல்றாரு. அப்படி ராசா டான்ஸ் கன்ஃபியூஸ்டா இருந்தா இந்த மாதிரி அவங்க தொடக்கூட மாட்டாங்க. ஒண்ணு. 2வது, ஒரு பாவ செயலை செஞ்சா பாவங்கள் இன்னும் ஏத்தும், அந்த ப்ரொபென்சிட்டி ஏறும்வாங்க. கரெக்டா? இப்ப வந்து நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி, அதனால தண்ணி தான் ஊத்தணும்னு. ஆனா கிருஷ்ணாவோட ராசா டான்ஸ் கேட்க பௌதிக அந்த லஸ்ட், ரைட், அந்த காமவெறி குறையும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி? ஏன்னா அது குற்றம் இல்லாதது. இப்போ நீங்க சொல்லுவீங்க, இல்ல மாதாஜி அது வந்து மனைவியா கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கிருஷ்ணரை நினைச்சா, சோ கிருஷ்ணரை குழந்தையா நினைச்சா தப்பில்ல, அம்மாவை நினைச்சா தப்பில்ல, ஐ மீன் அம்மா ஸ்தானத்துல இருந்து நினைச்சா தப்பில்ல. அதே மாதிரி கோபி ஸ்தானத்துல இருந்து, கோபிக்கு முன்னாடி கல்யாணம் துவாரகா ஸ்தானத்துல மனைவி ஸ்தானத்துல நினைச்சாலும் தப்பில்ல. அதே டைம் கோபி ஸ்தானத்துல இருந்து என்ன இதுவா இருந்தாலும், அதாவது நான் மேரிட் ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும், பரக்கியா ரசவா இருந்தாலும் தப்பில்ல. ஏன் தப்பில்லை அப்படின்னா, கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிருஷ்ணர் கூட இருந்தா தப்பில்லை. கிருஷ்ணருன்னு நினைச்சு வேற யார்கிட்டயாவது ரிலேஷன்ஷிப் வைக்கிறதா சகஜியான்னு சொல்லுவோம். அது பண்ணக்கூடாது. ஆனா கிருஷ்ணரோட, ஏன்னா 2 தான் ஆகும். ரொம்ப பியூர் டிவோட்டியா இருந்தா கோபி மாதிரி இருக்கும் நிரந்தரமா. ஆனா நம்ம அப்படி இல்லை. அப்ப என்ன ஆகும்? குப்ஜா மாதிரி லேண்ட் ஆகும். ஆனா அப்படி குப்ஜா மாதிரி இருந்தா கூட கிருஷ்ணரோட பியூட்டி என்னன்னா, அவர் அவ்வளோ எலிவேட்டடு. குப்ஜா வந்து என்னதான் ஆசை இருந்தாலும் பௌதிகத்திலயும் சரி, கிருஷ்ணர் வந்து அவளை கட்டி பிடிச்சவனே அவளுக்கு அந்த பௌதிக ஆசையும் காமமும் போயிடுச்சான். சோ அதனால கிருஷ்ணரை சுத்தி இருக்கிற எந்த செயலுமே தப்பான செயல் இல்லை. சரி, இப்ப வந்து அவங்க வந்து எட்டர்னல் சர்வன்ட்ஸ்ன்றீங்களே, இங்க வந்தவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட மனைவிகள் துவாரகா அவங்க விட்டுருங்க. ஆனா இவங்க மத்தவங்களோட மனைவி, கரெக்ட், மத்தவங்களோட மனைவி பௌதிகத்துல நினைக்கிறது தப்பு. அது கண்டிப்பா வந்து உபபாணி, ரைட், அது ஒரு தப்பான ஒரு செயல், ரைட். ஆனா உபபத்தினா கீப், உபபத்தி, ரைட், அப்படி இருக்கக்கூடாது. ஆனா கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் அந்த பாயிண்ட் அப்பே ஆகாது. ஏன்னா இந்த கோபிகள் எல்லாம் வந்தாங்க இல்லையா, அந்த கோபிகள் எல்லாமே ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருந்து வந்தவங்க. அவங்களோட பாடிஸ் கிருஷ்ணரோட தான் இருந்துச்சு. அவங்களோட மாயான்ற அந்த இதுதான் அவங்க கணவனோடயும் இருந்துச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா எந்த கணவனுக்குமே பொறாம வரல. இப்பெல்லாம் இந்த ஜென்ரேஷன்லயே, சோசியல் சொல்ற ஜென்ரேஷன்லயே, யாராவது ஒருத்தன் பையன் கிட்ட ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா பேசினா, 2 நிமிஷம் பேசி சிரிச்சா கூட, அவன் யாருனே தெரியாம ரூட் காட்டுறதா இருந்தா கூட என்ன விஷயம், என்ன பேசுறான், அவனுக்கு என்ன வேணுமா அப்படின்னு வருது, ரைட். ஏன்னா இப்ப இருக்கிறவங்களுக்கு வந்து பொறாமை எல்லாம் இருக்கு. ஆனா அந்த டைம் ஏன் கிருஷ்ணர் மேல பொறாம வரலன்னா, அந்த மனைவிகள், மாயா மனைவிகள் அவங்க கிட்ட அவ்வளவு நல்லா இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு அது தெரியல தான் மாயான்னு. ஆனா அவங்க கிட்ட யாருமே நெருங்க முடியல அப்படின்னு நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி வந்து
ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டான ஒரு வெர்ஷன். அதே மாதிரி நான் ராசா டான்ஸும் சொல்லியிருக்கேன். ராசா டான்ஸ் வந்து ஒரு நாள் இல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு நாள் முன்னாடி நடந்தது வந்து ரொம்ப அதாவது ஒரு பிரம்மாவின் ஒரு ராத்திரிக்கு ஈக்குவல் 6 மாச கணக்கு. அண்ட் அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு ராசா டான்ஸ் நடந்துச்சு. சிலர் சொல்றாங்க குவிக்கா வந்து கிருஷ்ணர் வந்து நம்ம பிரபுபாத் என்ன சொல்றாருன்னா, நம்ம அதாவது அவர் எக்ஸ்பேண்ட் பண்றாங்க இல்லையா, அப்போ வந்து கிருஷ்ணரோட ஸ்பீட் வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் பிரபுபாத் சொன்னது எக்ஸ்பேண்ட் ஆறாருங்க. இன்னொரு ஆச்சாரியார் நம்ம சீனியர் ஆச்சாரியார் இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ணர் ரொம்ப ஃபாஸ்ட், அவர் டான்ஸ் ஆடுற ஸ்பீட்ல டக்கு டக்கு டக்குன்னு போறாரு. எத்தனை பெண்கள் டான்ஸ் ஆடுறச்சே இருக்காங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? கெஸ் பண்ணுங்க. ராசா டான்ஸ்ல எத்தனை பெண்கள் டான்ஸ் ஆடினாங்க? 108 108 மாதாஜி. 10,000 மாதாஜி. அதான் நானும் வெயிட் பண்ணி எல்லாரும் ஒரு நம்பர் சொல்லுங்க. மனைவிகள் தான் 108, கோபியர்கள் டான்ஸ் ராசா டான்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எத்தனை பெண்கள்? நிறைய பேர் அத நம்பர் வேணும் புஷ்பா மாதிரி. நிறைய பேர் எல்லாம் சொல்ல முடியாது. இங்கிலீஷ்ல கிராமர், நீங்க இங்கிலீஷ் டீச்சரா ஹிஸ்டரி டீச்சரா? பல வருடங்களுக்கு முன்னாடினா 0 கொடுப்பீங்க. எந்த வருஷம் நம்பர்? 3 மில்லியன் 3 பில்லியனுக்கு தமிழ்ல என்ன சொல்வீங்க? ஆடியோ 3 லட்சமா லட்சம் இல்ல இல்ல லட்சமா? பில்லியன் கோடி போகும். கோடி கோடி. கோடி தமிழ்ல மாதாஜி. சொல்ல பாருங்க. 3 பில்லியன். அப்போ அத்தனை பேரா மாதாஜி ஆடினாங்க? ஆமா அதான் கேட்டேன். அப்ப விருத பூமியில அத்தனை பேர் இருந்திருக்காங்க என்ன மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிங்க. 3 பில்லியன் தான் தமிழ்லயும் சொல்லியிருக்கான். கோடிதான் மாதாஜி. 3 கோடி. மில்லியன் மாதாஜி. மாதாஜி மில்லியன்னா லட்சம் மாதாஜி, பில்லியன்னா பில்லியன்னா கோடி. பில்லியன் கோடி இல்ல. இருங்க. லட்சமா? கோடியோட 100,000 கோடியா மாதாஜி. எக்ஸாக்ட்லி. இருங்க 1000 போட்டு நான் உங்களுக்கு நம்பர் சொல்றேன். 100 கோடி மாதாஜி. 1 மில்லியன் வரும் மாதாஜி. 100 கோடி. ஒரு பில்லியன் வந்து 100 crore எடுத்துக்கோங்களேன். 300 கோடி. அந்த அதே கால்குலேஷன் தான். ஓகே 300 கோடி. அப்போ 300 கோடி பெண்கள் ஆடி இருக்கு. ஆமா, அதனால கிருஷ்ணர் சொல்றாரு நீ சர்க்கிள் ஃபார்ம் பண்ணு. நீ சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிட்டே இருந்தானா அந்த 300 கோடியில 16,000 கோபிகள் ரொம்ப ஃபேமஸ். அந்த 16,000த்துல மல்லிகா மாதாஜி சொன்ன மாதிரி 108 ரொம்ப ஃபேமஸ். அந்த 108ல 2 கோபிகள் ரொம்ப ஃபேமஸ். யார் அந்த 2? லலிதா விஷாக்கா. தப்பு. நெக்ஸ்ட் ராதாராணி. நெக்ஸ்ட் கரெக்ட். ஒரு ஆன்சர் கரெக்ட். நெக்ஸ்ட் ராதாராணி அந்த ராதாராணி மெயின் தானே மாதாஜி? அண்ட் 2 கோபிகள் ரொம்ப ஃபேமஸ். ராதாராணி அண்ட் விசாகா. ராதாராணியோட தங்க கோபீஸ்வர். இல்ல விசாகா. சந்திராவளி. சந்திராவளி ராதாராணியோட தங்க தானே மாதாஜி? இல்ல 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 ராதாராணியோட தங்க வந்து பலராம். அது வந்து அனங்கா மஞ்சுரி. அனங்க மஞ்சு. அந்த சினிமால டிராமா நீங்க பாத்துருப்பீங்க. அதுலதான் தங்கன்னு காட்டினாங்க சந்திராவளிய கசின்னு. பட் சோ இந்த 2 கோபிஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதுல ராதாராணி ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா ராதாராணி வந்து கிருஷ்ணரோட பர்சனல் எக்ஸ்பான்ஷன். ரைட். லாதினி சக்தியில வரும். எல்லாருமே எக்ஸ்பான்ஷன் தான். அண்ட் அந்த கோபிகளே ராதாராணியோட எக்ஸ்பான்ஷன். ஏன்னா இப்போ நம்ம ஒரே டைம் நிறைய காட்டணும்னு நினைப்போம் பாவங்கள். இப்போ நம்ம வீட்லயே ஒரு குழந்தை இருக்கு, நம்ம போய் பாக்கறச்சே பாலை கீழே கொட்டி வச்சு அந்த மூஞ்சி ஃபுல்லா பால் வச்சு அப்படியே கீழே நக்கி தலையெல்லாம் பால் இருந்துச்சுன்னா என்ன வரும்? நம்மளுக்கு வந்து சிரிப்பு வரும். கரெக்டா இல்லையா? ஃபர்ஸ்ட் பார்த்தா எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன குழந்தை பண்ணுச்சுன்னா சிரிப்பு வரும். ஆனா குழந்தை முன்னாடி சிரிக்க முடியாது. ஏன்னா குழந்தைக்கு வந்து டென்ஷன் ஆயிடும். அதனால நம்ம திட்டணும், கண்டிப்போம். இன்னொரு தடவை வந்து என்ன பண்ணுவோம், ஒரு சைட்ல நம்ம இதெல்லாம் கிளியர் பண்ணணுமேனு ஒரு சைட்ல வருத்தமும் வரும், கோபம் வரும், நிறைய ஃபீலிங்ஸ் மிக்ஸ் ஆகும் இல்லையா? இந்த நிறைய பாவங்களை அனுபவிக்கிறதுக்கு ராதாராணி பல கோபிகளா விரிவாக்கம் எடுத்தாங்க அப்படின்னு. ஏன்னா வெளியில வந்து அவங்க காட்டுறது வந்து கிருஷ்ணர் வந்து கிளம்பி போயிட்டாரு, மறைஞ்சு போயிட்டாரு இல்லையா? மறைஞ்சு போட்ட அப்புறம் அப்பியர் ஆறாரு. ஃபர்ஸ்ட் யார் கண்ணுக்கு தெரியறான்னு நானே சொல்லிடுறேன். பத்ரா அப்படின்னு ஒரு கோபிக்கு தெரியறாரு. அவதான் கிருஷ்ணா கிருஷ்ணா அன்னவுடனே எல்லாரும் வந்து சொன்னாங்க. அப்போ வந்து இவங்க சந்திராவல்லிய வந்து கிருஷ்ணர் மேல கை இப்படி போட்டு வச்சுப்பா. அதே மாதிரி பக்கத்துல ஷாம கோபி அப்படின்றவங்க கிருஷ்ணரோட அவரை இழுத்து அந்த கையை வந்து அணைச்சு வச்சுப்பா. ஒருத்தர் ஒண்ணு பண்ணாங்க அப்படின்னு அவர் வாயில போட்டுற பாக்க ஒருத்தங்க சொல்றாங்க. லலிதா சகி வந்து அவர் கிருஷ்ணரை வந்து அவன் கண்ணுக்குள்ள மாற்றாலாம். ஆனா விஷாக்கா சகி வந்து அவன் மனசுக்குள்ள இதயத்துல லாக் பண்றா. அதனாலதான் விஷாக்காக்கு எப்பவுமே கிருஷ்ணர் மேல இன்னும் சாஃப்ட் கார்னர். இதெல்லாம் நடக்கிறச்சே ராதாராணி வந்து அவளோட என்ன சொல்லுங்க லிப்புக்கு பெத்த உதட வந்து கடிச்சிட்டு இருப்பா. சோ இந்த எல்லாமே அனுபவிக்கிறாவ.
ஆனா வெளியில எக்ஸ்டர்னலி கடிக்கிற மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு. இப்ப வந்து சொல்லுவாங்க, பாரு நீ இப்படி பண்ற, நான் உன் பின்னாடி வரேன், ஆனா நீ இப்படி அலைய வைக்கிறியே அப்படின்னா கிருஷ்ணர் சொல்வாரு, இல்ல நான் வந்து ஏன் உங்களை அந்த ஸ்தானத்துல வைக்கிறேன்னா, நான் இல்லன்றச்சே உங்களோட பிரேமை ஏணும் அப்படின்னு. பாட்டம் லைன் என்னன்னா, நம்ம நினைக்கிறச்சே நம்ம ஜென்ரலா அந்த ஸ்தானத்தை நினைக்க கூடாது. பட் அப்படியே ஒருத்தர் நினைச்சாலும் அது காமமா இருந்தாலும் அதை வந்து அவர் பியூரிஃபை பண்ற லெவலுக்கு கிருஷ்ணர் புனிதம். எப்படி பூத்தனாவை கொன்னது தப்பில்லைன்னு நம்ம என்ஜாய் பண்றோமோ, அதே மாதிரி கிருஷ்ணர் கோபிகளோட இருக்கிறதும் தப்பில்லை. இல்லைன்னா நெய்மிஷாரண்யா ரிஷிகள் வரணும்னு நினைக்க மாட்டாங்க. கோபியில ஒரு செட்டு தான் நித்திய கோபிகள், இன்னொரு செட்டு நெய்மிஷாரண்யா இல்ல சாரி தண்டகர்ணா ஃபாரஸ்ட் ராமரை பார்த்து இந்த மாதிரி ஒரு கணவன் வேணும் அவ்வளவு அழுகனா கிருஷ்ணர் அப்போ இவங்க எல்லாம் கோபிகளா பிறக்குறாங்க. அடுத்தது வந்து ஸ்ருதி அண்ட் ஸ்மிருதி, அந்த 2 வேதங்கள் வந்து நானும் பிறப்பேன் கோபியா, நானும் என்ஜாய் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கோபியா வந்து பிறக்குறாங்க. ஸ்மிருதி அண்ட் ஸ்மிருதி வந்து ரொம்ப பர்ஃபெக்ட், கிட்டே போக முடியாது, ரைட்? ஏன்னா அதுதான் ஸ்கிரிப்சர்ஸ், என்ன பண்ணணும், எது தப்பு, எது அதர்மம். அதனால அதர்மமா தெரியறது வந்து உண்மை இல்லை. ஏன்னா கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் அவர் பியாண்ட் த மூட்ஸ். அதனால கிருஷ்ணர் எந்த பொண்ணோட இருந்தாலும் அது அதர்மம் இல்லை. ரிவர்ஸ்ல சரி, அப்ப வந்து பெண்கள் நினைச்சா என்ன ஆகும்னா, கோபி மாதிரி ஆளுனாலும் குப்ஜா மாதிரி ஆவாங்க. அப்படி நினைச்சாலும் அதர்மம் இல்லை. ஏன்னா அப்படி இருக்கிற காமத்தை பிரேமையா அவர் மாத்திடுவாரு. ஏன்னா அதுதான் அவரோட பொட்டன்சி. ஒரு திருடன் வந்தான் இல்லையா, அந்த திருடன் உங்க எல்லாருக்குமே தெரியும் கதை, திருடனோட கதை. திருடனோட கதை என்ன, திருடன் திருட போனாலும் கிருஷ்ணரோட நகைய தூக்கிட்டான். கிருஷ்ணரோட நகையை தூக்கின உடனே ஆஹ் என்ன ஆகுது, கிருஷ்ணர் அவரோட மனத்தை திருடிடுறார். ஆமா, கீழே உட்காந்து துப்பு துப்புன்னு அழுறான், உந்து பிறண்டி. கிருஷ்ணர் புரியவே இல்லை. கிருஷ்ணர் கேட்கிறாரு, ஏய் நான் தான் நகையை கொடுத்தேன், இந்தா இன்னொரு நகை உனக்கு வேணா நான் கொடுக்குறேன். இன்னும் அழுறான், ஏய் என்னாச்சு உனக்கு, என்ன வேணும் சொல்லு, நான் தான் இருக்கேனே அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாராம். அவரால் என்ன, நான் போய் அல்பமா உன் நகையை திருடிட்டேனே, உன்னையே திருட வேண்டியதா இருக்கணும் ஆசை அப்படின்னு சொல்றாராம். அந்த லெவலுக்கு வந்து அந்த பாவம் இருக்கும். சோ திருட்டுன்ற பாவம் தப்பான பாவம் தான். ஆனா அது வந்து திருடுறது, கிருஷ்ணரை திருடினா அது கரெக்டான பாவம். அதனால காமம்ன்றது தப்பான பாவம் பௌதிகத்துல. கிருஷ்ணர் எப்படி மத்தவங்க கிட்ட தப்பு இல்லையோ, அதே மாதிரி அந்த பாவமும் இங்க பௌதிகத்துல காட்டினாலும் கிருஷ்ணர் அதே பிரேமையா மாத்திடுவாரு. காமம் பை இட் செல்ஃப் ஒரு சைட்ல எடுத்து வச்சீங்கன்னா, அது பிளஸ் கோவம் சேர்றதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பயம் அன்றதும் ஒரு மோசமான இது. எதுக்கு மாத்தாச்சுன்னா, பயம் வந்து கோவத்தோட செய்யும். கரெக்ட். நிறைய தடவை பாத்தீங்கன்னா, நம்ம பயந்தோம்னா நம்ம வந்து கோவம், இப்ப வந்து திருட வந்தானா நமக்கு என்ன வரும், பயம் வரும், ரைட்? அப்போ ஏய் என்ன வேணும் அப்படின்னு ரொம்ப கோவத்துல நம்ம ரியாக்ட் ஆகும், ரைட்? அப்படி சொல்றாங்க. சோ அந்த 2 காம்பினேஷன்ல தான் பிரச்சனை ஆகுது. சோ நம்ம பௌதிக உடம்பு இருக்கிறதால, நம்ம பௌதிக மனசு நம்மளது இருக்கிறதால, நம்ம பௌதிகமா அதை நினைக்கிறோம். நம்ம பௌதிகமா நினைக்கிறதால அது தப்பாகுதே தவிர, அது பை இட் செல்ஃப் தப்பு இல்லை. நம்மளோட மனசு தப்பு. உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? அதாவது நம்மளோட திருடுறது தப்பு, ஓகே. ஆனா திருடனையே மாத்துறாரு அவரு, அந்த லெவலுக்கு கிரேட். அப்ப அவரே திருடி இருக்காரு. ஏன் ஆனா அவர் வந்து இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அதான் ஒருத்தன் சொன்னான், நான் டிரைவர், நான் வந்து கன்வெர்ட் ஆயிட்டேன், ஏன்னா இவன் வந்து திருடுறான். இது ஏன்னா புத்தி இல்லாதவன். அவனை வந்து உட்கார, என் ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருந்தான், அவர் நீ உட்கார வச்சு ஏன் கிருஷ்ணர் திருடினாரு அப்படின்னு நினைச்சா. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கர்ணர் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அவ்வளவு ஹீரோ எல்லாம் இல்ல, கர்ணர் ஒரு வில்லன் கேரக்டர் தான். ஆனா என்னமா நின்றான் பாரு ஃப்ரெண்டுக்கு. அப்படிதான் இருக்கணும், ஃப்ரெண்டானா நிக்கணும். இவ்வளவு பேசுறோமே, நம்ம பையன் வந்து சொல்றான் நம்ம வீட்டுல, அம்மா நான் என் ஃப்ரெண்டு என்ன சொன்னாலும் நான் அவன் சைட்ல நிக்கலாம்னு இருக்கேன். வெரி குட். உன் ஃப்ரெண்டு என்னமா சொல்றான்? என் ஃப்ரெண்டு சொல்றான், பக்கத்துல இதுல வந்து டெரரிஸ்ட் கேங் இருந்தது, போய் சேர்ந்துடலாமான்றான். அறிவு இருக்காதா? முதல்ல அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு சொல்வீங்களா இல்ல கரெக்டா நீ அவன் சைட்ல நில்லு? சொல்லுவோம் மாதாஜி, அப்படிதான் சொல்லுவோம். அது கெட்ட வழி மாதாஜி. நானும் அந்த அடுத்த தடவை பேசினா காலை உடைச்சி வீட்டுல உட்கார சொல்லுவோமா இல்லையா? ஓகே. ஆனா கர்ணனா இருந்தா என்ன, ஆஹா என்ன இல்ல மாத்தாஜி, எப்படி மாத்தாஜி நீங்க கம்பேர் பண்றீங்க, அது ரொம்ப மோசம். துரியோதன் வந்து கொஞ்சம் தான் மோசம், சரி ஓகே. கொஞ்சம் மோசமான ஃப்ரெண்டே நம்ம பசங்களுக்கு இருக்காங்க வச்சுக்கோங்க. அம்மா என்னம்மா பண்றான், ஒண்ணும் இல்லம்மா, அவன் வந்து என்னெல்லாம் பிளான் போட்டானா, அந்த அவனோட மனைவியை வந்து பப்ளிக்ல இழுத்து இன்சல்ட் பண்ணணும்னு நினைச்சாமா, நான் அவனை சப்போர்ட் பண்ண போறான். என்ன சொல்லுவீங்க, பல்லுன்னு ஒண்ணு கொடுப்பீங்களா இல்லையா? பேச கூட மாட்டேன். இது அநியாயத்துக்கு துணை போறது மாதாஜி. எக்ஸாக்ட்லி. சோ பாயிண்ட் என்னன்னா, என்னோட தர்மம்ன்றது முக்கியம் இல்ல, தர்மம்ன்றது என்ன எழுதி இருக்கோ அதை ஃபாலோ பண்றதுதான் தர்மம், ரைட்? தர்மத்தையும் சாக்ஷாத் பகவத் பிரணீதம் அப்படின்னா என்ன, தர்மம் வந்து சாக்ஷாத் கிருஷ்ணர். அப்போ கிருஷ்ணரோட தர்மம் தான் இருக்கணும். இட் கெனாட் பி என்னோட தர்மம், ராதிகாவோட தர்மம், புஷ்ப மாதாஜியோட தர்மம் அப்படின்னு தனித்தனியா தர்மம் இருக்காது. ஒரே ஒரு தர்மம், கிருஷ்ணர் எழுதின தர்மம். அது இல்லைன்னா அது அதர்மம்.
அப்படி பார்த்தா கர்ணர்து அதர்மமா தான் போகும். ஆனா நம்மளுக்கு வந்து மாரல், ஏன்னா நம்மளுக்கு பிரின்சிபல் என்னன்னு தெரியறது இல்ல. சோ ஏன் சொல்றேன்னா, அதே மாதிரி நம்மளுக்கு கிருஷ்ணர்து வந்து காமம் எதுக்கு நினைக்கிறோம்னா நம்மளுக்கு பிரின்சிபல் தெரியல. ஓகே, அப்படியே கிருஷ்ணர் டாப்னு நினைச்சா கூட மனிதன் அப்படி நினைச்சா ஷீ எவ்வளவு மோசம் தெரியுமா அவ அப்படின்னு நம்ம பேசுவோம், குப்ஜாவையும் சேர்த்து. ஆனா குப்ஜா அந்த லெவலுக்கு தைரியம் நம்மளுக்கு இருக்குமா? ஒரு கிங்டம்ல ஒரு ஆஃப்டர் ஆல் வேலைக்காரி ஆல்ரெடி அசிங்கமா இருக்குன்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க. அவளுக்கு என்ன ஆகும்னு கூட தெரியாம சந்தனத்தை எடுத்து கிருஷ்ணருக்கும் பலராமுக்கும் பூசுற அந்த தைரியம் இருக்குமா? யாருக்காவது இருக்குமா? நம்மளுக்கு இருக்காது. யாராவது கேட்டாங்கன்னா நம்ம கிடுக்க கூட மாட்டோம். ரைட்? நம்மளுக்கு பயங்கர பக்தி இருந்தா அப்படி கொஞ்சோண்டு அந்த சந்தன பிளேட்டை கேட்டு கீழே அப்படி தொப்புன்னு கண்டுக்காம கீழே போட்டுருவோம். கிருஷ்ணா நீ மாதாஜி அவ முதல்ல அவங்க 2 பேரும் சுப்பீரியர்னு நினைச்சாலே அதுவே பெருசு மாதாஜி. அவ சுப்பீரியர் நினைச்சாலா இல்லையான்னு கூட தெரியாது நம்மளுக்கு. அவ மைண்ட்ல வந்து அவங்க கேக்குறாங்கன்னு கொடுத்தா. புரியுதுங்களா மாதாஜி? அவர் கிருஷ்ணர் வந்து ஆண்டவன் அதெல்லாம் நினைக்கவே இல்லை. அவ அந்த மூமெண்ட்டுக்கு அவளுக்கு அவ்வளவு பிடிச்சு கொடுத்தா. ஏன்னா சந்தனம் தானே கேக்குறாங்கன்னு அவ மனசு வந்து பியூரிட்டி காட்டுது. ரைட்? அவ உடம்பால அசிங்கம் இருந்தாலும், அவ மனசால கிருஷ்ணரையே அசிங்கமா நினைச்சாலும், அவ மைண்ட் வந்து ஓவரால் பியூரிட்டியை அவ கிருஷ்ணரை அக்செப்ட் பண்ண. கிருஷ்ணர் அதுல பார்த்தது பிரேமை. நம்ம எல்லாம் அவள பாக்குறது காமம். சோ ஃபால்ட் யார் மேல சொல்லுங்க? நம்ம மேல. நம்ம மாதாஜி, நம்ம நல்ல எண்ணத்தோட பார்த்தா நல்லது மாதாஜி, நம்ம கெட்ட எண்ணத்தோட பார்த்தா அது நம்ம கெட்டதா. மனசை பொறுத்து அதே இருக்கு. இதை நான் மறுபடியும் சொல்றேன்னா, நம்ம லெவல் 1ல இருந்த மாதிரியே நினைக்க கூடாது. அச்சோ சேஃப் சேஃப் எல்லாருமே இங்க இருந்து எல்லாருமே எனக்கு ஃபர்ஸ்ட் வந்த வார்த்தை, எனக்கு பேர் முழுக்க ஞாபகம் இருக்கு. நான் வாத்சல்ய பாவம் தான் மாதாஜி, அதுதான் சேஃப். எனக்கு வாத்சல்ய பாவம் பிடிச்சிருக்குன்னு சொன்னா தப்பு இல்ல. அது எதுவுமே இல்ல. சாக்கிய பாவம் பிடிச்சு இப்ப என்ன கூட எடுத்தீங்கன்னா எனக்கு சாக்கிய பாவம் ரொம்ப பிடிக்கும் அர்ஜுனருக்கு. அது வேற விஷயம், அது நம்மளோட இன்ட்ரெஸ்ட். ஓகே, ஆனா நம்ம பார்த்தோம்னா நம்ம தாமோதர் லீல படிச்சோம்னா நம்மளுக்கு சாந்த பாவம் கூட பிடிக்கும். அந்த கமலா ஒரு நாளாவது இருக்கணும், நம்மளும் ஏங்கி இருக்கும். கரெக்டா? அந்த காதுல ஒரு நாளாவது போய் உட்காரணும் கமலா ஒரு நாள். ஏன்னா அந்த பாவமும் அவ்வளவு கிரேட்டா இருக்கு அவருக்கு. அது காப்பர்ன்னு சொல்றாரு இல்ல, ஆனா அதுவே அவ்வளவு கிரேட். அப்படி இருக்கச்சே இது வந்து டச் ஸ்டோன் அப்படின்னு சொல்றச்சே அந்த மாதுரிய பிரேமே எப்படி ரிஸ்கியா இருக்கும். கிருஷ்ணர் நம்ம கிட்ட வந்து நீ சாப்பிடுறியான்னு சொல்லி கேட்டாலும் இதுதான், தலையில ஒரு கொட்டு போட்டாலும் அது அவர் மூலமா வந்தா கரெக்ட் தான், அவர் அணைச்சாலும் இதுதான், தள்ளினாலும் அதான், அதுதானே அவர் சொல்றாரு. ஆஷிஷ்லவா பாதரசம் பினஸ்துமாம் அதர்ஷவா மர்மதாம் கரோது வா யதா டடாடா விபட்டாட்டு வம்பட்டோ மத் பிராணனா தஸ்த சைவ நாப்ரதை அப்படின்னு. என்ன நீ தூக்கி அணைச்சாலும் சரி, தூக்கி போட்டாலும் சரி, நீ எது பண்ணாலும் எனக்கு ஓகே. அப்படியேதான், ஏன்னா கிருஷ்ணர் எது பண்ணாலும் ஓகே. இது ஏன் இவ்வளவு நேரம் நான் டைம் எடுத்துக்கிறேன்னா, அதை தலையில நல்லா எடுக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஆஸ் யூ அட்வான்ஸ் ஒருத்தர் ஒரு ரூபம் தெரியும். இது ஏஜை வச்சு இல்ல, ஏன்னா நம்மளோட பௌதிக ஏஜ் இல்ல. நாளைக்கே வந்து நம்ம மைண்டை பிக்ஸ் பண்ணக்கூடாது, இது தப்பானது, இது ராங்கான. ஏன்னா அந்த விஷயத்துல பிரேமா மாதாஜி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவேன். அவங்க பாவம் ரொம்ப ஓப்பனா சொல்றாங்க. ஆமா நான் டான்ஸ் ஆடுவேன், கிருஷ்ணரோட நினைப்பேன். ஏன்னா அந்த மைண்ட்ல வந்து மைண்டை ஓப்பனா வைக்கணும். இல்லைன்னா கிருஷ்ணர் மாதாஜி நேத்து அங்க டான்ஸ் ஆடுறப்ப எனக்கு போய் ஆடணும் போலவே இருந்தது மாதாஜி. ஆடிடணும். அவ்வளவு அதெல்லாம் ஹெசிடேட்டே பண்ணக்கூடாது. அதனால காலையில ஆடணும் மதியம் 7:30 மணிக்கெல்லாம் ஆடணும் அவங்களோட ஃபாரினர்ஸ் அவங்க முதல்லயே ஆடிட்டாங்க. நான் எல்லாம் போறப்ப நிறைய கூட்டம் மாதாஜி, எல்லாம் ஆடுனாங்க. என்னால உட்கார முடியலங்க, அவ்வளவு இதா இருந்தது மாதாஜி. கிரௌடா மாதாஜி? நிறைய கிரௌடு பயங்கர கிரௌடு. சாப்பாட்டுக்கு கியூவே 1/2 மணி நேரம் நிக்கிற மாதிரி இருந்தது. நான் காலையில எங்களுக்கு எல்லாம் வெறும் சன்னியாசிங்க எல்லாம் சீட்டு நிறைய தான் சன்னியாசிங்க மாதாஜி, ஃபாரினர்ஸ் நிறைய. சீட் தான் கிடைச்சது மாதாஜி. எனக்கு இட்லி எல்லாம் தீந்து போச்சு. வெரி நைஸ். மத்தியானம் லேட்டா நல்லா வந்தாங்க சாப்பிட்டோம். மாதாஜி, ரொம்ப லேட்டு. நாங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்தாங்க. அது வருது, பின்னாடி வருதுன்னாங்க, அவங்க வெயிட் பண்ணாம நாங்க வந்துட்டோம் மேல. இல்ல அது ஓகே, அது அவ்வளவு கிரௌடும் மேனேஜ் பண்ண முடியாது. இந்த ஒரு ஸ்லோகத்தோட நம்ம இதுக்கு போலாம். கிராமே உத்தேசயா உத்தமா வஸ்து பாயா ஐச்சே பிரஸ்னோ தாரா கைலா பிரபு ராமா ராயா. புஷ்பா மாதாஜி படிங்க, படிச்சதே ஹரே இல்ல. கிருஷ்ணா மாதாஜி. கிரமே மாதாஜி நான் வாசிக்கிறேன் மாதாஜி. புஷ்பா மாதாஜி படிக்கட்டும் கலாவதி. புஷ்பா மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा. क्रमे उठाइते सेह उत्तम वस्तु पाया ऐसे பிரஸ்னோத்தர கைல பிரபு ராமராயா. சுரங்க தொழிலாளர்கள் எவ்வாறு ஒன்றன் பின் ஒன்றாக உயர் மதிப்புடைய உலோகங்களை தோண்டி எடுக்கிறார்களோ அவ்வாறே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் ராமானந்த ராயரும் வினா விடையின் வடிவில் உன்னத வஸ்துவை வெளிக்கொணர்ந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி.